இருமல் வந்ததும் உடனே ஃபார்மசிக்கு ஓடி போயிட்டு ஒரு காஃப் சிரப் வாங்குறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக. வணக்கம் தமிழ் மக்களே, நான் டாக்டர் சதீஷ், உங்கள் மருந்துகளின் மருத்துவன். நீங்கள் ஃபார்மசியில் வாங்குற காஃப் சிரப் எல்லாம் சேஃப்னு நினைக்கிறீங்களா? இல்லை. அதனால் காஃப் சிரப் மேலே கையை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சு கையை வை. ஒரு தடவை வச்சிட்ட அப்புறம் உன்னால் யோசிக்கவே முடியாது. வறட்டு இருமலுக்கு நீங்கள் எடுத்துக்கிற காஃப் சிரப்பில் கொடின், டெக்ஸ்ட்ரோமெத்தார்பன் அப்படின்னு 2 வகையான மருந்துகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த 2 மருந்துமே மூளை வரைக்கும் போயிட்டு இருமலோட தூண்டலை குறைக்கும். இந்த 2 மருந்தையும் எல்லாரும் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறீங்களா? சான்ஸே இல்லை, எல்லாரும்லாம் எடுத்துக்க முடியாது. இந்த 2 மருந்துகளையும் யார் யார் எடுத்துக்க கூடாதுன்னா, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகளுக்கு பாலூட்டும் பெண்கள், ரொம்ப வயசானவங்க, ஆஸ்துமா, சிஓபிடி இந்த மாதிரி வியாதிகள் இருக்கவங்கலாம் இந்த மருந்தை அவாய்ட் பண்ணுறது நல்லது. உங்கள் குழந்தை 2 வயசுக்கு கம்மியாக இருந்தால் டெக்ஸ்ட்ரோமெத்தார்பன் கொடுக்கக்கூடாது. 12 வயசுக்கு கம்மியாக இருந்தால் கொடின் கொடுக்கக்கூடாது. இவங்களாம் இந்த மருந்துகளை எடுத்துக்கிட்டா என்னென்னலாம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாமா? மூளை வரைக்கும் போகிறதுனால இந்த மருந்துகள்னால தூக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ட்ரௌசினஸ், அடிக்ஷன்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ரேராக சுவாசம் கூட செயலிழந்து போகலாம். அதனால் நெக்ஸ்ட் டைம் காஃப் சிரப் வாங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய். அப்படியே போகும்போது ரைட் சைட் கார்னரில் தெரியிற ஃபாலோ பட்டனை கிளிக் பண்ணிட்டு போங்க பார்ப்போம்.